ஆக்சுவலாக இந்த ஸ்டாச்சூஸ் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. பாருங்க டிவிஎஸ் பெட்டி தானே, வேற லெவல். நம்ம அதுக்கு க்ரூஸ் பண்ண போகிறதில்ல, இதே ஸ்பீடில் தான் போக போகிறோம். தலைவர் எவ்வளோ மெதுவாக கிராஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பாருங்க இந்த ரூட் ரொம்பவே நல்லா இருக்கு. தாத்தா, இந்த தாத்தாக்கள் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, எல்லா ஊர்லேயும் உள்ள தாத்தா இப்படி தான் இருக்காங்க. இப்பெல்லாம் குறுக்க வந்தானுங்கன்னா எப்படிங்க ஆக்சிடென்ட் ஆகாமல் என்ன பண்ணுவோம். ஹலோ ஷேடோஸ், நம்ம குரூப் ரைடு கிளம்பிட்டோங்க. எல்லாரும் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு 10 மினிட்ஸில் வந்து ரீச் ஆகிடுவேன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம போயிட்டுருக்கோம் ஜாயின் பண்ணுறதுக்கு. நான் போன வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன் மோர் தென் ஒரு 40 பீப்புள்ஸ் வராங்கன்னு. ஆனால் லாஸ்ட் நேரத்தில் நிறைய பேரால் வர முடியல. அதனால ஒரு இன்னும் எக்ஸாக்டாக கவுண்ட் தெரில எத்தனை பேர் வராங்கன்னு. பார்க்கலாம், சிங்கிள் டிஜிட் இல்லாமல் இருந்தால் சரி. இந்த ஏரியாவில் நம்ம மட்டும் தாங்க பைக்கில் போயிட்டுருக்கோம், அவ்வளோ அவுட்டரில் இருக்குது. ஓகேங்க, நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டுருக்கோன்னா வரையாடு மொட்டைன்னு ஒரு பிளேஸ். பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்லங்க. ஆமாம், கேரளாவில் இந்த பிளேஸ் இருக்குது. அடுத்து தவக்கல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போக போகிறோம். முடிஞ்சால் நம்ம வர்க்கலாவை கவர் பண்ணுவோம். ஃபுல்லாக இன்றைக்கி கவர் பண்ண முடியாது, நானும் போனதில்லை வர்க்கலா. ஸோ எப்படி இருக்குன்னு சும்மா பக்கத்தில் வரைக்கும் போகிறோம். லைட்டாக அங்கேயும் ஒரு எட்டி பார்த்துட்டு போயிடுவோமே. இன்னொரு நாள் வந்து பொறுமையாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு குரூப் ரைட் பண்ணணும்னு. ஆனால் இன்னைக்கு தான் அது நிறைவேற போகுது. பசங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. ஏரியாஸ் ரொம்ப ஒஸ்ட்டாக தாங்க இருக்கு. வண்டியில் பெட்ரோல் வேற இல்லைங்க. கரெக்டாக நம்ம ட்ரிப்பு ஆன் பண்ணிட்டோம். இப்போ வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோம். ஆனால் பெட்ரோல் இல்லை. கண்டிப்பாக இப்போ பெட்ரோல் போட்டாகணும். நான் போடுற பெட்ரோல் பங்க் வந்து தூரத்தில் இருக்குது. அதனால் போகிற வழியில் ஏதாவது ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டாகணும். ஈசலுங்க அவ்வளோ ஈசலாக இருக்குது. நம்மளை ஈசல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. கொஞ்சம் தள்ளி போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ண. ஓ நல்ல வேலை வைசர் போட்டிருக்கேன். எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டாங்கங்க. நம்ம அப்படியே ரைடுக்கு கிளம்பிட்டோம். நண்பா எல்லாரும் வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் நம்ம கொஞ்சம் டீலாம் சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு ரைடு கிளம்பியாச்சு. இந்த ரோடு எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. நான் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் இந்த ரூட்டில் தான் போய் ஆகணும். இருக்கிறதுலே ஒஸ்டான ரோடுங்க. திருநெல்வேலி டு தென்காசி ரோடு வந்து இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக இருக்கும். அப்பா எவ்வளோ ஈஸில். ரோடு இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? பா ஸ்கிட் ஆகுது வண்டிகள்லாம். இவ்வளோ பெரிய டயரே ஸ்கிட் ஆகும்போது சின்ன சின்ன வண்டிகள்லாம் இந்த ஏரியாவில் போச்சுன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, ரோடு இருக்கிறதுலே ஒஸ்ட்டாக இருக்குங்க. ஒஸ்ட்டில் ரொம்ப ஒஸ்ட்டுகளின் உச்சகட்டம் அந்த அளவுக்கு இருக்கு ரோடு. ஆக்சுவலாக இந்த ரோடு எப்பயுமே இப்படி தான் இருக்கும்.
இந்த திருநெல்வேலி டு தென்காசி ரோடு வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்குது, பல வருஷமாக இப்படி தான் இருக்குது. என்னடா இவனுங்க ஒன் வேல போயிட்டுருக்கானுங்களேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? அங்கே ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுங்க, அதனால் இந்த வழியில தான் போய் ஆகணும். இப்போ நம்ம எந்த வழியில் போக போகிறோம்னா தென்காசி, நெக்ஸ்ட்டு தென்காசி போயிட்டு அங்கேருந்து தான் போக போகிறோம். ரோடு நல்லா இருக்கா, திருப்பி மோசமாக இருக்குது, திருப்பி நல்லா இருக்குது, இப்படியே தாங்க இந்த ரோடு போயிட்டுருக்கு. கூட எத்தனை பைக் ரைடர்ஸ் வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு இன்னும் காட்டலை. ஸோ நம்ம அப்படியே ரைட் பண்ணிகிட்டே கவுண்ட் பண்ணிட்டு போவோம் அவங்கள. தெரியுது இல்லைங்க, 1 2 3 4 5 6, இன்னும் கொஞ்சம் பேர் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நம்ம அப்படியே அவங்கள கேப்சர் பண்ணுவோம். பயங்கர சகதியாக தாங்க இருக்குது. அடுத்து ஒரு தீபாவளிக்கு ஒரு ரைடு ஒன்று பிளான் பண்ணியிருக்கு. இன்றைக்கி தான் நண்பர் ஒருத்தர் சொன்னார், பார்ப்போம். அது எங்கன்னா மூணாறு பிளான் பண்ணியிருக்கதா சொன்னார். ஆக்சுவலாக இந்த ஸ்டாச்சூஸ் ரொம்பவே அழகாக இருக்குங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. பாருங்க, டிவிஎஸ் பெட்டி தானே, வேற லெவல். ரோடு இங்கெல்லாம் நல்லா இருக்கு, இப்படியே இனிமேல் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அதுக்கு க்ரூஸ் பண்ண போகிறதில்ல, இதே ஸ்பீடில் தான் போக போகிறோம். தலைவர் எவ்வளோ மெதுவாக கிராஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பாருங்க, இந்த ரூட் ரொம்பவே நல்லா இருக்கு. வாவ், அப்படியே ரோட பாருங்க எப்படி ஏறி இறங்குதுன்னு. தாத்தா, இந்த தாத்தாக்கள் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ, எல்லா ஊர்லயும் உள்ள தாத்தா இப்படிதான் இருக்காங்க. டர்னிங்ல எப்பயுமே ஓவர்டேக் பண்ணக்கூடாதுங்க. இப்பெல்லாம் குறுக்க வந்தானுங்கன்னா எப்படிங்க ஆக்சிடென்ட் ஆகாம என்ன பண்ணும்? கொச்சி வந்து 200 கிலோமீட்டர் தாங்க போட்டிருக்கு. மலைகள்லாம் எவ்வளோ பக்கத்தில் நம்மளுக்கு தெரியுது பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? லெஃப்ட் சைடில் பார்த்தா எவ்வளோ கிட்டக்க இருக்கு பாருங்க மலை.
கேரளா. ஆக்சுவலாக கேரளாவில் ஆக்ஷன் கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம வரும்போது வீலாக் பண்ண முடியல. இப்போ இங்கே ஆஃப் ரோடாக இருக்கிறதுனால இங்கே நம்ம வீலாக் பண்ணிகிட்ருக்கோம். தெரியுதாங்க எப்படி இறங்குதுன்னு? கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கு. வாவ் போதும் போதும், செம்மையாக இருக்குதாங்க.